ஹாய்! இன்னைக்கான மினி ப்ளாக் வந்து நாங்கள் எல்லோரும் கிளம்பி ஊருக்கு போயிட்டுருக்கோம். காலையில் 5 ஏறி வண்டியில் உட்காந்தாச்சு. விடிய விடிய அழகாக இருந்துச்சு வியூஸ் எல்லாம் பார்க்க. அப்படியே போகிற வழியில் டிஃபன் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஏடிபியில் இறங்கியிருந்தோம். எங்களோட ஃபேவரட் ஸ்பாட்டில் சாப்பிட முடியல. ரீசன் வந்து நாங்கள் சீக்கிரமாக கிளம்ப எங்களோட ஃபேவரட் ஸ்பாட்லாம் ரீச் பண்ணும்போது 7 ஸோ இவ்வளோ ஏர்லியாக சாப்பிட வேண்டாம், கொஞ்சம் ட்ராவல் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் எங்களோட ஃபேவரட் ஸ்பாட்டில் 99ல் நிறுத்தலைன்னா அடுத்தது வந்து ஏடிபியில் தான் நிறுத்தி டிஃபனோ லஞ்சோ சாப்பிடுவோம். ஸோ அங்கே வந்துட்டு இட்லி 2 கீ ரோஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து ரவா தோசை சாப்பிட்டோம். ப்ளெயின் தோசையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து எங்களோட குலதெய்வத்துக்கான ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அங்கே வந்து ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு, காது குத்து ஃபங்க்ஷன். இந்த பக்கம் பார்த்தா கடா விருந்து. ஸோ முயல சத்தெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அடுத்தடுத்த வீடியோ பார்க்க என் வீடியோவை மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.